Hi friends, I am Indu. Welcome to Sailu Handicraft. இன்னைக்கு வீடியோவில் நாங்கள் பட்டர் கேக் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது அவன் இல்லாமல் வீட்டிலேயே சுலபமாக எப்படி செய்கிறன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண. இப்போ நான் 50 கிராம் பட்டரை உருக்கி வச்சுக்கிறேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. இது கூடவே 2 முட்டை, 1 டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ், அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது கூடவே 1/4 கப் அளவுக்கு உருக்கி வைத்த பட்டர் இல்லைன்னா வாசனை இல்லாத எண்ணெய், இது கூட 1 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, 1 பிஞ்ச் அளவுக்கு உப்பு, இது கூடவே 1 கப் அளவுக்கு கோதுமை மா நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையுமே மிக்சியில் அரைச்சிக்கலாம். ரொம்ப சுலபமாக கேக் பட்டர் தயாராகிடுச்சு. இனி நீங்கள் எந்த ட்ரேயில் போட போகிறீங்களோ அந்த ட்ரேக்கு நல்லா பட்டரோ எண்ணெயோ தடவிக்கோங்க. இதுக்கு மேலால் மைதா மாவை தூவிக்கோங்க. இப்படி செய்யும்போது கேக் ஒட்டாமல் வரும். பாருங்கள், நல்லா ஸ்மூத் பேஸ்டாக வந்துருச்சு. இதை இனி இந்த தட்டில் போட்டுற வேண்டியதான். இதை ஊற்றினதும் 2-3 தடவை தட்டி கொள்ளுங்க. அப்போ பபுள்ஸ் எல்லாம் இல்லாமல் வரும். இனி அடுப்பில் கடாய் வச்சு அதுக்கு மேலே நம்ம சீமர் வச்சுருக்கிறோம். அந்த சீமருக்குள்ளே தான் நாங்கள் கேக்கை வைக்க போகிறோம். அதுக்கு மேலால் மூடி போட்டு மூடி விட போகிறோம். இப்போ நம்ம 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிட்டோம். இனி கேக்கை உள்ளே வச்சுருவோம். இனி இதை 30லிருந்து 45 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுக்கலாம். இப்போ சரியாக 45 நிமிஷம் ஆச்சு. திறந்து பார்த்துடலாம். கேக் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு தொப்பிக்கால் குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துருச்சுன்னு சொன்னால் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா சைட் பக்கத்தை நல்லா கத்தி விட்டு ஒரு தடவை தட்டி எடுக்கலாம். இப்படி டப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கேக்கு தயாராகிடுச்சு. நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த ரெசிபிக்கு 1 கப் மாவுக்கு அரை கப் சர்க்கரை, 1/4 கப் எண்ணெய், இந்த அளவில் செஞ்சிங்கன்னு சொன்னால் பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தேன்னு கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.